ஓகே, இப்போ இதைத்தான் இந்த செய்யப்போ இந்த போட்டால் தான் இதை போட்டால் எப்படி உடஞ்சிச்சுன்னு சொல்லி கொஞ்சம் ஜூம் பண்ணி கிட்டே இது பார்க்காம எந்தேன்னு சொல்லி ஃபஸ்ட்டுக்கு மேஜர் ப்ராப்ளம் வந்து ஈனேக்காய்க்கு பேஜ் ஃபுல்லாக உடஞ்சிச்சு. ஈனேக்காக உடஞ்சி ஈனேக்கா ஒரு பலகை இல்லை, ஈனேக்காக ஒரு பேக் சைட் பலகை ஒன்று இல்லை. இதெல்லாம் தெரிச்சு கிட்டே வந்து பார்த்து நல்லா விளங்கும். தெரிச்சு இந்த சைட் வந்து காலில் வந்து நல்லா ஷேப்பாக தைக்குது, இந்த சைட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தைக்குது. நடுவுக்கு இந்த பலகை ஒன்று இல்லை. சூரியன் அடிக்கே வந்து கிழக்கு சைட்ல தான் பிரச்சனை. ஸோ இந்த சைடுங்க பலகை இது எப்படி செய்ய போகணுன்னா இந்த துண்டினால் இப்படியே வெட்டது கண்டிச்சு வெட்டிட்டு இப்போ இந்த பலகை அப்படிக்கும் இந்த துண்டு இது ஒன்றும் இல்லை. ஈனையால் இதை கழட்டி எடுத்துடிய. ஸோ அப்படின்றால் இந்த துண்டு அப்படியே இல்லை. ஸோ ஈனையால் மட்டும் காலுக்கு சரியாக ஈனை வச்சு வெட்டி எடுத்துடிய. வெட்டி எடுத்தோன்னா இந்த துண்டு இல்லை. டைமுக்கு இந்த சைட் மட்டும்தான் இருக்கும், அந்த சைட் இல்லை. அதுபோல் சும்மா தெக்கே பொல்லுன்னு சொல்லி தமிழில் வந்து சொல்லி தெக்கே பொல்லுக்கு நார்மலாக இந்த மாதிரி டைப் லீக்கிய பொல்லுக்கு இந்த மாதிரி தெக்கேன்றா நாங்கள் சொல்லி சிங்கத்தில். ஸோ ஒரு டீ ஷேப்புக்கு இப்படி முட்டை குடிக்கிற மாதிரி ஒரு 6 துண்டு வெட்டி முட்டை கொடுக்குறது. ஈனையால் உண்டு, ஈனையக்க உண்டு. மொத்தம் எத்தனை 3. அதே போல் பேக் சைடில் 1 2 3 இடத்துல முட்டை கொடுக்குறது. அதுபோல் நடுவால் பலகை போடுறது ட்ரை பண்ணிய. இல்லாட்டி வந்து நான் வந்து மேலால் அப்படியே அந்த என்கிட்ட பாவிச்ச லேப்டாப் கம்ப்யூட்டர்கிட்ட இது இருக்கு. இந்த சொன்னால் ஒரு இரும்பு துண்டு கொஞ்சம் மீச்சு அதெல்லாம் வந்து ஷீட் மாதிரி அப்படியே பெருசாக போட்டு வச்சிருது. ஈனைக்காலம் வந்து வேறு பலகை அடிச்சிட்டு. ஸோ இல்லாட்டி இதை போடுறது ட்ரை பண்ணிய. இதை போடுறதுக்கு நான் ஏதாவது ட்ரை பண்ணி நின்னால் இந்த பலகை இருக்கு, இந்த பலகையெல்லாம் ட்ரை பண்ணியே போடுறதுக்கு இப்படி நார்மலாக போட்டுட்டு அதுக்கு மேலே ஷீட் அடிக்கும். இல்லாட்டி எந்த போட்டோன்னா ஸ்ட்ராங்காக ஆகிக்கும். டிஃப்ரெண்ட் வழங்கிடுது சின்ன மேடு பழம் மீச்சு. ஸோ பார்க்க இது எத்தனை நாள் செஞ்சு முடியுதுன்னு சொல்லி. ஸோ அப்படி பார்க்கணும் எத்தனை பலகை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 சின்ன பலகை துண்டு தேவை. அதை பெஸ்ட்டுக்கு நான் அந்த ஹோலெல்லாம் வெளிசாக்கிட்டு ஏன்னா இதெல்லாம் வந்து ஏற்கனவே உடஞ்சது அடிச்சு எல்லாம் எடுத்துட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி பலகை சரிசாக வெட்டி செய்யணும். ரைட், தொடர்ந்து இது வந்து கண்டினியூவாக இதே மறுபடியும் அந்த சாரப்புட்டோம் இதே கண்டினியூ அப்லோட் பண்ண தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து செய்ய தான் இது கடைசிக்கு எப்படி அவுட்கம் பான்னு சொல்லி இன்று தான் பார்க்கணும். ஸோ ஓகே, இந்தியாவிலேருந்து இதை தொடங்கி இப்படி நான் பார்த்து இன்றைக்கும் நாளைக்குள்ள இதை செஞ்சு முடிச்சது. காலை மட்டும் வெட்டி அடிச்சேன்னா இட சிம்பிளாக செஞ்சுட்டேலும் அப்போ இந்த பலகை போடியே தான் பிரச்சனை. பலகைக்கு எப்படி வெட்டி அட்டாச் பண்ணிதான் கொஞ்சம் இதில் டென்ஷன் என்ன யோசனை எழுச்சி. அதுக்கு கொஞ்சம் வழி ஒன்றை கண்டுபிடிச்சோம், வழி ஒன்று இல்லாமல் ரைட்.